Come on, it's prayer time. Let's pray together and talk to God. Hallelujah, praise Lord. Welcome to Children's Church. This is a time of prayer. Today's prayer point is, we are praying for all boys and girls around the world that their hearts be open to receive the gospel of Jesus and be saved. Lift your hands, close your eyes and pray in tongues. Rize bo shara ha de re he de re he de rize re ha da rize bo shara ha da ra ha de re he de re he de rize e rize bo shara ha da ra ha de re he de re he de rize bo shara ha de re re he de re he de re de rize bo shara ha de re re he de re de rize bo shara ha da ra ha da re ha de re de rize bo shara ha da ra ha da re he de re de rize bo shara ha de re re he de re re he de re re Lize e lize bo shara ha da ra ha de re he de re he de e lize bo sha a lize e lize bo shara ha da ra re he de re he de lize lize bo shara ha de re he de re he e lize lize bo shara ha de re he de re he de re lize bo shara ha da ra ha de re ha de re he lize bo shara ha da re he de re he de re Lize bo shara ha da ra ha da ra ha da re he de Lize bo shara ha de re re he de re he de re Lize bo shara ha da ra ha da ra ha de re he de re Lize bo shara ha da ra ha da ra ha da re he de Lize bo shara ha de re re he de re he de Lize bo shara ha de re re he de re he de re Lize bo shara ha da ra ha da re he de re he de Lize bo shara ha de re re he de re he de re Lize bo shara ha da ra ha da re he de re he de re he de re he Lize Lize bo shara ha da ra ha da re he de re he de re he de Lize bo shara ha da ra ha da re he de re he de re he de Lize bo shara ha da re re he de re he de re he Lize bo shara ha da ra ha da re he de re he de re he de Lize bo shara ha da re he de re re he de re he de Lize bo shara ha da re re he de re he de re he de Lize bo shara ha da ra ha da re he de re he de Lize bo shara ha da re he de re re he de re re Lize bo shara ha da ra ha da mo te de Lize bo shara ha da re re he de re he Lize bo shara ha da ra ra ha de e Lize bo shaza a Lize bo shara ha da re he e Lize Lize bo shara ha da re re he de re Lize bo shara ha da ra ra ha da re re he de re Lize bo shara ha da Lize Lize bo shara ha da ra ha da re he de re he de re In Jesus and mighty name, Amen. Thank you, God bless you, bye bye. Hello friends, it's time for praise and worship. Let's praise our mighty God. Great, let's go. My body is holy, full of glory.
it's time for Rhapsody of Realities for Kids. We are going to learn so many amazing things. Hello friends, it's Rhapsody time, reality time. Today's message is more precious than gold. Behold, I send the promise of my Father upon you, but tarry in the city of Jerusalem until you are endued with power from on high. Luke chapter 24 verse 49. Gold is considered one of the most precious stones in the world. But do you know there's something more precious and valuable than gold? It's not another stone, it's the Spirit of the Lord. The Holy Spirit living in your heart is more precious and valuable than all gold in the world. He is the greatest gift from God to us, and He makes the Christian's life exciting. If you haven't received Him yet, you can say the short prayer at the end of today's devotion, and He'll fill your life with His presence and power. Scripture reading, John chapter 14 verse 16 to 17. Let's pray. Lift up your hands, close your eyes, and repeat after me. Dear Holy Spirit, I welcome you into my heart and life. Fill me with your mighty presence and power. In Jesus' name, amen. Thank you, friends. Bye. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அறிக்கைக்கான நேரம். எனக்கு பிறகு இதை சொல்லுங்கள். நான் மகிழ்ச்சியில் நிறைந்துள்ளேன். எப்போதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் இயேசுவே என் மகிமை, என் தலையை உயர்த்துபவர். அல்லேலூயா. தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ். Bye-bye. Praise the Lord. Hallelujah. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அங்கே உங்கள் நண்பர்கள், உங்கள் சகோதர சகோதரிகள், யாராக இருந்தாலும் உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு ஹைஃபை சொல்லி அவர்களை வரவேற்று சொல்லுங்கள். உங்களை வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. நான் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறேன். அதே போல நீங்களும் உற்சாகமாக இருக்கிறீங்க. இப்பொழுது வார்த்தைக்கான நேரம். ஹல்லேலூயா. ப்ரேஸ் தி லார்ட். இன்றைக்கு நாம் ஒரு விஷயத்தை குறித்து பேச போகிறோம். அது வார்த்தையின் வல்லமை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. என்ன, நீங்கள் ஒரு அப்படியான காரியத்தை குறித்து சொல்ல முடியுமா? அதில் வல்லமை இருக்கிறது அல்லது பலம் உள்ளது. மற்றும் அப்படியான ஒருவர் பலம் உள்ளவர் யோசியுங்கள். அப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது. இப்படி என்றால் இரும்பு பொருட்கள் அது ரொம்ப வலிமை வாய்ந்தது, அப்படித்தானே? அது எளிதில் உடைவதில்லை, திடமானது. அப்படி நிறைய இருக்கிறது. நாம் அதை பற்றி நாம் கூற முடியும், சொல்ல முடியும். அது ரொம்ப வலிமை வாய்ந்தது, பலம் உள்ளது. இப்படி எல்லா பதில்களும் அற்புதமானது. என்ன, நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தை வல்லமையால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை யாவற்றையும் மாற்ற முடியும், மற்றும் எந்த ஒரு பொருளையும் உருவாக்க முடியும். வாவ், எவ்வளவு அற்புதமான விஷயம். என்ன, உங்கள் அம்மா அப்பா கூறி இருக்கிறார்களா? அம்மா அப்பா சொல்வாங்க, உட்காரு, சாப்பிடுங்க, குடிங்க, அப்படிதானே? ஏனென்றால் நாம் அம்மா அப்பாவுடைய பேச்சை கேட்கிறோம். அவர்கள் உட்கார சொன்னால் உட்காருகிறோம், சாப்பிட சொன்னால் சாப்பிடுகிறோம், குடிக்க சொன்னால் குடிக்கிறோம், அப்படிதானே நாம் எல்லோரும் செய்திருக்கிறோம். பிரசங்கி 8:4 வசனம்,
என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் உண்டு. நீர் என்ன செய்கிறீர் என்று அவனுக்கு சொல்லத்தக்கவன் யார்? ராஜாவின் வார்த்தையில் என்ன இருக்கிறது? அதே போல நம்முடைய அம்மா அப்பாவுடைய வார்த்தையிலும் அதிகாரம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் நம்முடைய அம்மா அப்பா. இதனால் தான் நம்மளுடைய ஜீவனில் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ஏனென்றால் அவர்கள் நம்மளுடைய தாய் தந்தை. இதனால் தான் நாம் அவர்களுடைய வார்த்தையை கேட்கிறோம். அப்படித்தானே தேவனுடைய வார்த்தையும் கூறுகிறது, உன் தகப்பனுக்கும் தாய்க்கும் என்ன செய்ய வேண்டும்? அதிகாரம் இருக்கிறது. இதே போலத்தான் தேவனுடைய வார்த்தையும் அப்படித்தான் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? வல்லமை. யோவான் 1:3 வரை என்ன கூறியிருக்கிறது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. வாவ், நீங்கள் பார்த்தீர்களா இதில் என்ன எழுதியிருக்கிறது? வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, உண்டானது எல்லாம் யாரால் உண்டானது? வார்த்தையால் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. என்ன, நீங்கள் அப்படியான ஒன்றை கூற முடியுமா? அது தேவனுடைய வார்த்தையால் உண்டானது, சிருஷ்டிக்கப்பட்டது. ஆ, செடி கொடி மிருகங்கள் தங்களுடைய அக்கம் பக்கத்தில் பார்க்கக்கூடிய எல்லாம் எல்லாம் தேவனுடைய வார்த்தையினால்தான் என்ன ஆகியிருக்கிறது? உண்டாகி இருக்கிறது. ஆம், நாம் பார்க்கக்கூடிய யாவையும் எல்லாம் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அந்த வார்த்தையை கூறினார், அவைகள் எல்லாம் உண்டாயிற்று. அது ஒரு மந்திரத்தை விட வல்லமை வாய்ந்தது. அப்படித்தானே? இதனால் தான் நாம் தேவனுடைய வார்த்தையை கூறும் பொழுது நாம் மாற்றத்தை கொண்டு வர முடியும், பொருட்களை உண்டாக்க முடியும். தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? வல்லமை. உதாரணமாக ஒருவர் வியாதியாக இருக்கிறார், அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்ய முடியும், அவருடைய ஜீவனுக்காக வார்த்தைகளை சொல்ல முடியும். நாம் கூற முடியும், சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அந்த நபர் சுகம் பெற்றுக்கொள்ளுவார், திரும்பவும் அவர் சுகத்தை பெற்றுக்கொள்ளுவார், பலன் அடைவார், சுகத்தில் செயல்பட ஆரம்பித்து விடுவார். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையில் மட்டும் இருக்கிறது, இந்த வல்லமை உங்களிடத்திலும் இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கூறும் பொழுது ஞாபகத்தில் வையுங்கள், தேவனுடைய வார்த்தை ஆதியில் இருந்து இருக்கிறது, அது தேவனிடத்தில் இருந்தது. நாம் இந்த உலகத்தில் பார்க்கக்கூடியவைகள் மற்றும் எதுவெல்லாம் உண்டாகி இருக்கிறதோ அதுவெல்லாம் தேவனுடைய வார்த்தையால் உண்டாகி இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை வல்லமை வாய்ந்தது. நான் கூறியது போல இந்த வல்லமை நம்மிடத்திலும் இருக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது வாவ் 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 உற்சாகம் அடையுங்கள். இந்த மாதத்தில் உற்சாகம் அடையுங்கள். நாம் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளும் பொழுது மற்றும் நம்மிடத்தில் இருக்கிற அந்த வல்லமையை பற்றி நாம் அந்த வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது வாவ் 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 மற்றும் நான் உங்கள் அனைவரையும் உற்சாகமடைய செய்வேன். இந்த மாதத்தின் அனைத்து ஞாயிற்றுக்கிழமை எங்களோடு தொடர்பில் இருங்கள். தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? வல்லமை. ஹல்லேலூயா. நாம் அறிக்கையிடும் பொழுது தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிடுகிறோம், காரியங்கள் மாற்றம் அடைகிறது. ராஜாவுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? அதிகாரம் இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. செல்லுங்கள், உங்கள் நண்பர்களிடமும் கூறி அவர்களை உற்சாகமடைய செய்யுங்கள். என்னவென்றால் வார்த்தையை அறிந்து கொள்ளுங்கள் மற்றும் அறிக்கையிடுங்கள், காரியங்களை மாற்றம் அடைவதை காண்பீர்கள். என்னவென்றால் தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? அதுவரைக்கும் பாய் பாய். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பிரேஸ் தி லார்ட். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை உங்கள் நண்பராக ஏற்கவில்லை என்றால், இது உங்களுடைய நேரம். இந்த பிரார்த்தனையை என்னோடு செய்யவும். பிரபு இயேசுவை உங்கள் நண்பராக்கி கொள்ளலாம். பிரேஸ் தி லார்ட். நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அங்கே எழுந்து நிற்கவும். உங்கள் கரங்களை உயர்த்தி கண்களை மூடி ஞாபகத்தில் வையுங்கள். உங்கள் வாயினால் அறிக்கையிடுவது ரொம்ப அவசியம். நீங்கள் இதை சொல்லும்போது விசுவாசத்துடன் சொல்லவும். சரி, எனக்கு பின்பாக இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள். அன்புள்ள தகப்பனே, நான் முழு இருதயத்தோடு இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன் இயேசு கிறிஸ்து என் ஆத்துமாவை காப்பாற்றுவதற்காக சிலுவையில் மரித்தார். அவரை தேவன் மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ செய்தார். அவர் இன்று ஜீவனுள்ளவராயிருக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவை அழைக்கிறேன் என் ஜீவனுடைய தேவனாக ஆண்டவராகவும். நன்றி பிதாவே, நான் காப்பாற்றப்பட்டு விட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் விசுவாசத்தினால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறேன். இன்று முதல் நான் தேவனுடைய குமாரன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து இந்த பிரார்த்தனையை செய்தீர்கள் என்றால், இந்த சிறப்பான தேவனுடைய குடும்பத்தில் உங்களை வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுது நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி செலுத்துகிறேன் தேவனே. இந்த சிறுவர்களுக்காக, இந்த குழந்தைகளுக்காக, ஜீவனை கொடுத்த ஒவ்வொருவருக்காகவும், அந்தகாரத்திற்கும் சாத்தானுக்கும் இவர்களுடைய ஜீவனில் எந்த விதத்திலும் அதிகாரம் இல்லை. தேவன் இவர்களுடைய ஜீவனில் இருக்கிறார். நான் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வார்த்தையினால், உங்கள் ஆவியினால், கிருபையினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனே, இவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். சுகம் இவர்களுடையது. எல்லா நன்மைகளும் இவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நன்றி செலுத்துகிறேன். இந்த ஜெபத்தை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை. மறுபடியும் உங்களை வரவேற்கிறோம். இன்று முதல் இயேசு கிறிஸ்து உங்களுடைய நண்பர், உங்கள் தேவன், இரட்சகர். ஹல்லேலூயா. ப்ரேஸ் தி லார்ட். இது காணிக்கையின் நேரம். வீட்டிலிருந்து ஆன்லைன் பார்க்கிறீர்கள் என்றால், டீடைல்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கிறது. உங்கள் பெற்றோரிடம் கூறி டிரான்ஸ்ஃபர் செய்து உங்கள் காணிக்கைகளை கொடுக்கலாம். நீங்கள் சென்டரிலிருந்து பார்த்தால் உங்கள் காணிக்கைகளை சென்டரில் கொடுக்கலாம். சரி, நாம் காணிக்கைக்காக பிரார்த்தனை செய்வோம். நன்றி பிதாவே, காணிக்கைக்காக, இந்த காணிக்கை கொடுக்கும்படியான கிருபைக்காக. இந்த காணிக்கை உம்முடைய ஆவியினால் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய ராஜ்யத்திற்கு கொடுக்கும்படியாக நன்றி பிதாவே. நாங்கள் கொடுத்த இந்த காணிக்கைக்கான இரட்டிப்பான நன்மையை பெறுகிறோம். கொடுப்பதும் பெறுவதற்கான கிருபை எங்கள் ஜீவனில் செயல்படுகிறது. எங்களுடைய ஜீவனில் எந்த குறைகளும் இருக்காது. அமுக்கி குலுக்கி எங்கள் மடியில் விழுகிறது. நன்றி பிதாவே. இந்த காணிக்கைகளில் உம்முடைய ஆசீர்வாதத்தை அறிக்கையிடுகிறேன். இந்த காணிக்கை பெருகுகிறது, மல்டிப்ளை ஆகிறது, ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது. நன்றி செலுத்துகிறேன் தேவனே. இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தேவனுக்கே மகிமை. நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்கள். இன்றைய செய்திகளின் மூலமாக நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டீர்கள். நான் எப்பொழுதும் சொல்வது போல, நீங்கள் எவைகளெல்லாம் கற்றுக்கொண்டீர்களோ, உங்களிடம் பகிர்ந்து கொண்டதை உங்கள் நண்பர்களோடு, உங்கள் குடும்பத்தார், உங்கள் பள்ளிகளில் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த ப்ரோக்ராமுடைய லிங்கை அநேகரோடு ஷேர் பண்ணுங்கள். ப்ரேஸ் தி லார்ட். இப்பொழுது நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நீங்கள் எங்கு இருந்தாலும் இந்த இடத்திலிருந்து எழுந்து நிற்கவும். உங்கள் கரங்களை உயர்த்தி கண்களை மூடி தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஓ ராஷூட்டி ஹான் சொல்ல ரபோ தலபரியூன் சொல்ல ரபோ ரீ ஹான் சொல்ல ரபோ ருஷான் சொல்ல ரபரி ஹான் சொல்ல ரபோ ரிபாரி. நன்றி ஆண்டவரே, உங்கள் தயவிற்காக, உங்கள் இரக்கத்திற்காக, உங்கள் நன்மைகளுக்காக. தேவனே, இந்த ப்ரோக்ராமை பார்க்கிற ஒவ்வொருவருக்காகவும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் வார்த்தை அவர்களுடைய ஜீவனில் செயல்படுகிறது, கிரியை செய்கிறது.
நன்றி எங்களுக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்ததற்காக. பயத்தின் ஆவியை அல்ல, ஹல்லேலூயா, எங்களால் எல்லாம் கூடும். நன்றி ஆண்டவரே, உங்கள் புத்தியை சொல்லுகிறேன். ஞானத்தின் ஆவி சிறப்பாக இவர்களுடைய ஜீவனில் செயல்படுகிறது. இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சாம்பியன்கள், முன்னேறுகிறார்கள். ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். என்னோடு கூட இந்த பிரார்த்தனையை செய்யவும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஆமீன். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். பிரேஸ் தி லார்ட். தேவனுக்கு மகிமை. அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். அதுவரை பை பை. தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். Wow, I know you had so much of fun today. To enjoy, make sure you watch this with your friends again. Bye bye. Subscribe to our channel, hit the bell icon, like, comment, and share. Thank you, and God bless you.